Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான முட்டை பரோட்டா எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் ரெண்டு பரோட்டா எடுத்துர்க்கேன். இது கடையில வாங்குன பரோட்டா தான். சோ இத வந்து இப்போ நான் மிக்ஸி ஜார்ல குட்டி குட்டியா கட் பண்ணி போட்டு லைட்டா வந்து இத கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு panல 2 டீஸ்பூன் குக்கிங் ஆயில் ஊத்திக்கோங்க. பொடியா நறுக்குன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சள்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாமே கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து தேவையான அளவு. ஸோ நல்லா வதங்கினதும் 2 முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை நல்லா வந்து பாயில் ஆனதும் பரோட்டா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஃபைனலாக மல்லி இலை தூவி நம்ம இறக்கிக்கலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இது சூப்பராக இருக்கும். இது சிம்பிளாகவே பண்ணிடலாம். பரோட்டா வாங்கினா ஒரு முறை இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.